ஒரு தமிழ் பாட்டுல காதலை எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, முதல் வரியே எவ்ளோ அழகா ஆரம்பிக்குது. அழகூரில் பூத்த ஒரு பூவாம் அவ. அந்த முதல் பார்வையிலேயே மனச பறிகொடுக்கிற அந்த உணர்வ பத்தி தான் இந்த பாட்டு பேசுது. அப்படியே ஒரு மின்னல் அடிச்ச மாதிரி அவள பார்த்த நொடியில அவன் உலகம் மாறிடுச்சு. இது வெறும் ஈர்ப்பில்ல, இதுதான் நம்ம விதின்னு முதல் பார்வையிலேயே தோன்ற ஒரு உணர்வு. சரி, அவளோட அழகு அவனை என்னெல்லாம் பண்ணுதுன்னு பார்க்கலாமா? அவளோட கண்ணசைவு மட்டுமே போதும் அவனுக்கு தலை சுத்துது. அவ உதட்ட பார்த்ததும் அவ முன்னாடி நாம ஒண்ணுமே இல்லைன்னு தோணுது. அவளோட சடை அவனை இழுக்க அவன் தடுமாறி விழறான், கண்ட்ரோலே இல்ல. இப்போ இந்த ஈர்ப்பு ஒரு முழு சரணடைதலா மாறுது. அது எப்படின்னு பாருங்க. இதெல்லாம் வெறும் வார்த்தைங்க இல்ல, தன்னோட வாழ்க்கையே அவளோட இணைக்கிற சத்தியங்கள். நான் ஒரு சின்ன குடிசையா இருக்கேன், நீ ஒரு பெரிய ஆலமரமா வளர்றதுக்கு. இதுதான் அவனோட வாக்குறுதி. இந்த எல்லா உணர்வுகளும் சேர்ந்து காலத்தையே தாண்டி நிக்கிற ஒரு வாக்குறுதியா மாறுது. இங்க காதலுங்கிறது வெறும் ஃபீலிங் இல்ல, அது ஒரு இயற்கை சக்தி மாதிரி நிலையானது. ஆயுள் முழுக்க பெய்யுற காதல் மழை அவங்க காதலை எப்பவும் உயிர்ப்போட வைக்கும். ஆனா கடைசி வாக்குறுதி இருக்கு பாருங்க, அது ஒரு ஆயுள் காலத்தையும் தாண்டினது. ஒருவேளை நான் என்னையே மறந்தாலும் ஒன்ன மறக்காத ஒரு மனசோட இருப்பேன். அடையப்பா. அதாவது அவன் மேல இருக்கிற காதல் அவனோட அடையாளத்தை விடவும் ரொம்ப முக்கியமானது. இந்த காதல் அவனோட உயிர் நூல்லையே கோர்க்கப்பட்டிருக்கு. எவ்ளோ அழகான ஒரு வரி. அப்போ என்றென்றும்னா என்ன? நம்மள நாம மறந்தாலும் நம்ம காதல் வாழறது தானா?